हरि जय गोपी जय जय वृज जय हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण भगवान हरे कृष्ण हरे कृष्ण वासिंग माताजी हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिने इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यचार्य देशधारिणे नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति सिद्धांत सरस्वती नामिने वाञ्छा कल्पतरुश्च कृपा सिन्धो भयेव च पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोवेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरव भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी प्रणाम हरे कृष्णा माताजी प्रभुजी எல்லோருக்கும் हरे कृष्णा நம்ம முதல் ஸ்லோகம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா ஞாபகம் இருக்கா இதோட நம்ம முடிச்சிருக்கோம் हरे कृष्णा हरे कृष्णा பேசுறது கேக்குதுங்களா ஹரே கிருஷ்ணா ஓகே ஹரே கிருஷ்ணா ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா நம்ம பொருளுரையில வந்து இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமியிடம் மக்களால் தங்களின் புலன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் எதற்காக பிராயச்சித்தங்களை மேற்கொள்ள வேண்டும். ஐ திங்க் மொழிபெயர்ப்பு நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். பொருளுரையில வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா. சோ இந்த ஸ்லோகம் வாச்சோ வேகம், வேகம் அப்படின்னாக்கா அந்த தூண்டுதல் இல்லையா, அந்த அந்த உணர்வு அதிக கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம். சோ வாச்சோ அப்படின்னாக்கா பேச்சு, மனசு அப்படின்னாக்கா மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறது. அது போல கோபம், இங்க 6 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. யாராவது சொல்ல முடியுமா என்னென்ன 6 விஷயங்களோட தூண்டுதலை நாம வந்து கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்தக்கூடியவங்க உலகம் முழுவதும் வந்து பக்தர்களை சிஷ்யர்களை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கீங்க. சோ என்ன அந்த 6 விஷயத்த கட்டுப்படுத்துறோம் நம்ம? பேச்சு, பேச்சு, மனசு, கோபம், ஓகே, வயிறு, நாக்கு, பாலுறுப்பு. ஓகே. சோ பேச்சு, மனசு, கோபம், அந்த 3 தனியா வந்துருச்சு. அடுத்து நாக்கு, வயிறு, அடுத்து பாலுறுப்பு. அது எல்லாமே வந்து அதோட தூண்டுதல்களை வந்து ரொம்ப சரியான அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒருத்தவங்க வந்து இந்த உலகம் முழுவதும் வந்து சிஷ்யர்களை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு.
நம்ம பொருளுரை பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம், அதுல 9ல இருந்து 10 பதங்கள் வரைக்கும் வந்து பரீட்சித் மகாராஜர் கேள்வி கேட்க, அதற்கு சுகதேவ கோஸ்வாமி வந்து 18வது பதங்கள் வரைக்கும் ஸ்லோகம் வரைக்கும் அவர் வந்து பதில் சொல்றாரு. நமக்கு ஆல்ரெடி தெரியும் பரீட்சித் மகாராஜர் வந்து எதற்காக, ஐ திங்க் அந்த கதையோட தான் நம்ம முடிச்சோம்னு நினைக்கிறேன். பரீட்சித் மகாராஜர் கிட்ட வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து உயர்ந்த பாகவத தர்மத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கார். அப்ப அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். மக்களால புலன்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா எதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சோ இதை நம்ம எப்படி இங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம ஒரு செயலை செய்யறோம், அது தவறுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதை விட்டுடணும் இல்லையா? ஆனா அந்த செயலை செஞ்சுட்டு அதுல வரக்கூடிய அந்த பாவ விளைவுகளுக்காக ஏதாவது பரிகாரம் பிராயச்சித்தம் அப்படின்னு பண்றோம். ஆனா அந்த விளைவை நல்லிஃபை பண்ணிட்டோம், பட் அந்த பாவம் இன்னும் நம்ம கிட்ட இருக்கு. திருப்பி திருப்பி அதே தவிர நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு நமக்கு. சோ அததான் வந்து இங்க கேக்குறார் அவர். அந்த அந்த 2 ஸ்லோகங்கள்ல கேக்குறார், புலன்களாலதான் பிரச்சனையே அப்படின்னா எதற்கு அந்த செயலை செய்துட்டு, பாவகரமான செயலை செய்துட்டு அந்த பாவத்தோட விளைவை வந்து போக்குறதுக்காக பிராயச்சித்தன் ஒண்ணு பண்றாங்களே, அதோட பலன் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறார். அதற்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பதில் சொல்லுவாங்க. எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்படி வந்து ஒரு பெரிய மரத்துல வந்து மரத்துக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த காய்ந்த சருகுகள்லாம் நெருப்புல வந்து பீஞ்சு போயிடும். அதன் நெருப்புல வந்து அந்த சருகுகள்லாம் ஒழிஞ்சிடும். ஆனா அதோட வேர்ல இருக்கக்கூடிய வேர் வந்து உயிரோட தான் இருக்கு. அதனால எப்ப வேணா அது மீண்டும் வந்து தழைக்கலாம். அது போல நம்மளுடைய பாவம் அப்படின்னு ஒரு செயலை செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு பிராயச்சித்தம் ஒண்ணு நம்ம பண்ணிடலாம். ஆனா அந்த அந்த செயலை செய்யணும் அப்படின்ற அந்த வாசம் இருக்கு இல்லையா, அது நம்ம மனசுல இருந்துட்டே இருக்கும். அதை எப்படி நல்லிஃபை பண்றது அப்படின்னா, பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்வதனால மட்டும்தான் அதை நல்லிஃபை பண்ண முடியும். குந்தி மகாராணியோட பிரார்த்தனைகள்ல வந்து நம்ம இதை பாக்குறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல குந்தி மகாராணி வந்து பிரார்த்தனைகள் சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கர்ம காரணங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவித்யா, ஞானமற்ற தன்மை. அந்த ஞானமற்ற தன்மையினால காம உணர்வு, அந்த காம உணர்வினால நம்ம என்ன பண்றோம், பாவங்கள் செய்யறோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதுக்குதான் மாதாஜி கூட இப்ப வந்து ஸ்லோகம் படிக்கும்போது சொன்னாங்க இல்லையா, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஜன ஷலாகய சக்ஷுரன் மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறியாமையை போக்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னாக்கா ஆன்மீக குரு. சோ அந்த ஆன்மீக குருவிட நம்ம வந்து சரணாகதி அடைந்து அவங்களோட வழிகாட்டுதலின் கீழ் மூலமாக இந்த இந்த பக்தி மார்க்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அறியாமையின் மூலமாக எனக்கு தோன்றக்கூடிய அந்த காம உணர்வை கட்டுப்படுத்துறதுனால கர்ம விளைவுகளை நம்ம குறைக்க முடியும், அப்படின்றது இல்லாமலே பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப அல்டிமேட்டா இதுக்கு என்ன முடிவு அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. சோ அந்த பக்தி தொண்டு செய்யறதன் மூலமாக, யாருக்கு பக்தி தொண்டு, வாசுதேவ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு. அவருக்கு பக்தி தொண்டு செய்யறதன் மூலமாக எப்படி செய்வாங்க அந்த பக்தி தொண்டு, மகாஜனங்களோட அடிச்சுவடுகளை பின்பற்றி. நம்மளுடைய பிரபாதர் இல்ல அப்படின்னாக்கா நமக்கு இந்த ஒரு ஞானம் கிடைச்சிருக்கு இல்லையா? சோ நமக்குள்ள நிறைய வேறுபாடுகள் இருக்கு. மதம் சார்ந்து, இனம் சார்ந்து நிறைய வகைகள் இருக்கு. ஆனா பிரபாதர் அமைத்து கொடுத்த இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நாடுகளை கடந்து ஜாதி மதம் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா அனைவரையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரார். சோ அப்படிப்பட்ட மகாஜனங்களோட பாத சுவடுகளை வந்து நம்ம பின்பற்றி வாசுதேவ கிருஷ்ணனுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறியாமை அகழ்கின்றது. அறியாமை இருந்தாதானே நான் வந்து காமத்துல வந்து ஆட்கொள்ளப்படுறேன். அதனால நான் வந்து கர்மங்கள்ல வந்து ஆட்கொள்ளப்படுறேன். அப்போ என்னுடைய முழு உணர்வையும் நான் வந்து என்ன பண்றேன், பக்தி மார்க்கத்துல செலுத்தும் போது இந்த தவறான செயல்கள்ல நாம ஈடுபட முடியாது அப்படின்னு பாக்குறோம். சோ பிராயச்சித்தம் செய்யறதுனால ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா பிராயச்சித்தம் செய்து அந்த கர்ம விளைவு வேணா நாம வந்து குறைச்சிடலாம். ஆனா மனசுக்குள்ள அந்த பாவம் இருக்கு இல்லையா, அதை நாம் முழுவதும் ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம நவவித பக்தி தொண்டு செய்யணும். அப்படி செய்யறதுனால மட்டுமே
நாம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி, இந்த அவித்யா, காம, கர்ம, இந்த சுழற்சி இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா எடுக்க முடியும். சோ நமக்கு வந்து உண்மையான ஞானம் வேண்டும். அந்த ஞானம் யார்கிட்ட இருந்து பெறப்படணும்? அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து நமக்கு அந்த ஞானம் கிடைக்கணும். அந்த ஞானத்தினால நம்ம என்ன பண்றோம்? நமக்குள்ள உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை வந்து புதுப்பித்துக் கொள்ள முடியும். அப்படி புதுப்பித்து செல்றதன் மூலமாக நாம வந்து ஆஹ் பகவானை அடைய முடியும் அப்படின்னு பாக்குறோம். அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. சோ புரோபாதர் இந்த பொருளுரை வந்து எங்க இருந்து எடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, ஆஹ் ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயத்தோட அந்த 9ல இருந்து 18 பதங்கள்ல இருக்கக்கூடியதை வச்சுதான் இங்க வந்து கையாண்டிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கு வந்து இந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்தணும். பேச்சு, அனாவசியமான பேச்சு, மனசை கட்டுப்படுத்துறது, கோபம் எல்லாம் வந்து நரகத்தோட ஒரு 3 வாயிற்கதவுகள் அது ஒண்ணு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து நாக்கு, நம்ம சாப்பிடுற உணவு வந்து கிருஷ்ண உணர்வா பிரசாதமாக இருக்கும்போது அது எல்லாவற்றுக்குமே வந்து நன்மை தரக்கூடியதாக இருக்கு. அது வயிற்றுக்கு போகுது. அடுத்து வந்து பாலுறுப்பு, எல்லாம் ஒரே நேர்கோட்டுல இருக்கு. சோ இந்த 6 விஷயங்கள் ஐ திங்க் மறக்காதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. என்னென்னது இன்னொரு தடவை சொல்லுங்க. 6 விஷயங்களை கட்டுப்படுத்தணும். முதல் மந்திரம் பேச்சு, மனம், கோபம், வயிறு, பாலுறுப்பு. ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா திருடன் தனது திருட்டு தொழிலுக்காக தான் கைது செய்யப்படுவோம் என்பதை நன்கு அறிவான். ஏன்னா அவன் கேள்விப்பட்டிருக்கான். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டது மட்டும் இல்ல, கண் கூட பார்க்கவும் செய்யறான் இன்னொரு வகையான மக்கள், திருடர்கள். ஆனாலும் அவங்க திருப்பி அந்த திருட்டுல ஈடுபட்டு இருக்காங்க. எனக்கு அந்த ஞானம் கேள்விப்பட்டாலுமே கூட நான் திருப்பி அந்த செயலை நான் ஏன் வந்து ஈடுபடணும்? அப்ப நான் எனக்கு இருக்கிறது என்ன அந்த ஞானம் வந்து என்னது? காண்பதாலும் கேட்பதாலும் அனுபவம் கிடைக்கின்றது. புத்தியில் தாழ்ந்தவன் காண்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கின்றான். மேலும் அதிக புத்தியுள்ள ஒருவன் கேட்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கின்றான். அறிவுள்ளவன் சட்ட புத்தகங்களிலிருந்தும் சாஸ்திரங்களிலிருந்தும் திருடுவது குற்றம் என்பதை செவியுறுகின்றான். மேலும் திருடன் அகப்படும் போது தண்டிக்கப்படுவான் என்பதையும் செவியுறும் அவன் திருட்டில் ஈடுபடுவதே இல்லை. வெறும் நம்ம இப்ப ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு ப்ரோவர்ப், கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின். சோ இந்த சட்ட புத்தகங்கள்ல இருந்தும் சாஸ்திரங்களில் இருந்தும், ஏன் அது அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா அது அதிகாரப்பூர்வமான ஒரு சோர்ஸ். அதனால அதுல இருந்து கிடைக்கிறதுதான் வந்து உண்மையான இது. சோ அதை தெரிஞ்சிட்டவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த தவறுகள்லாம் பண்ணா இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்றத முழுசா தெரிஞ்சவங்க அந்த தப்பை மீண்டும் செய்யறதில்ல. புத்தியில் தாழ்ந்தவன் திருட்டை நிறுத்த பழகி கொள்ளும் முன்பாக அவன் முதலில் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டியிருக்கும். ஆனால் மூடனோ கேட்பதாலும் காண்பதாலும் அனுபவங்கள் இருந்தாலும் தொடர்ந்து திருட்டில் ஈடுபட்டிருக்கின்றான். இத்தகைய மனிதன் அரசாங்கத்தால் தண்டிக்கப்பட்டாலும் சிறையிலிருந்து வெளியேறியதும் மீண்டும் திருடுகின்றான். சோ இதனால என்ன பிராயச்சிங்க? சிறை தண்டனை பிராயச்சித்தமாக கருதப்படுமானால் அத்தகைய பிராயச்சித்தத்தால் என்ன பயன் அப்படின்றத பரிஷத் மகாராஜர் சொல்றாரு. சோ அவங்க வந்து உணர்வுபூர்வமாக அவங்க வந்து அனுபவிக்கும் போதும் அல்லது சரியான மூலத்திலிருந்து கேட்கும் போதும் அந்த தவறுகளை அவங்க திரும்ப பண்றதே கிடையாது. ஓகே. இந்த பிராயச்சித்தம் பண்றாங்களே, நான் தப்பு பண்ணிட்டு அதுக்காக பிராயச்சித்தம், நம்மளோட அந்த 10 விதமான குற்றங்கள் அப்படின்னு பாக்குறோம். அதாவது அந்த நாமத்தோட ஸ்ட்ரென்த்தின் மூலமாக நான் பாவ செயல்களை செய்யறது. இதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு பாக்கணும். அதை எதுக்காக ஒப்பிடப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா, யானையோட குளியலுக்கு ஒப்பிடப்படுது. நல்லா குளிச்சுட்டு அதை என்ன பண்ணும்? மண்ணை எடுத்து தன் தலையிலே போட்டுக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 2வது இது. அதே மாதிரி ஆன்மீக சாதகர்கள் என்ன பண்ணக்கூடாது? நான் தவறு செஞ்சுட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா ரவுண்ட் சொல்லிக்கிறேன் அப்படின்னாக்கா அதுவும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நாம் பலத் யஸ்யஹி பாப புத்தி என்ற, அதாவது ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தின் வலிமையால் பாவங்கள் செய்தல் என்பது இதன் பொருள். அதுக்குதான் இங்க ஒப்பிடப்பட்டிருக்கு. கிறிஸ்தவர்கள்லாம் வந்து அந்த 6 நாளும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க? 7வது நாள் வந்து பாவ மன்னிப்பு கேட்பாங்க. அதெல்லாம் வந்து தவறு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த மாதிரியான பிராயச்சித்தம் நம்மள மீண்டும் இந்த பிறப்பு சுழற்சியில தான் கொண்டு வரும். சோ இத்தகைய பிராயசித்தம் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்த பரீட்சித் மகாராஜரால் அப்போதே கண்டனம் செய்யப்பட்டிருக்குது. 5000 வருடங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது இதுன்னு பாக்குறோம். ஆனால் இப்பொழுதும் நமக்கு வந்து நம்மளுடைய தற்காலிக நடைமுறைக்கும் வந்து ஒத்து போகுது. அதனாலதான் வந்து அமல புராணம் அப்படின்னு சொல்றோம் ஸ்ரீமத் பாகவதத்தை.
சோ ஒரு பாவச் செயலை ஒரு புண்ணிய செயலால் முறிக்க இயலாது. ஓகே, நான் வந்து ஒரு செயல் செய்து பாவம் கிடைச்சிருச்சு, அதை நல்லிஃபை பண்ண நான் புண்ணிய செயல்கள் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறது அதுவும் தப்பு. சோ அப்ப நம்ம என்னதான் பண்றது அப்படின்னா, நமக்குள்ளார உறங்கின்னு இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ண உணர்வை விழிப்புற செய்யணும். அதை எப்படி விழிப்புற செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம ஒரு சரியான குரு கிட்ட வந்து சரணாகதி பண்ணணும். அவங்களோட வழிகாட்டுதலின் மூலமாக நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். சோ உண்மையான அறிவிற்கு வருவதே சரியான பிராயச்சித்தம். அந்த உண்மையான ஞானம் வேணும். அறியாமையில இருக்கிறதுனால நான் வந்து காம உணர்வில் ஆட்கொள்ளப்படுறேன், காமத்தினால எனக்கு கர்மம் கிடைக்கின்றது. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், என்னோட அறியாமை அகலணும். அறியாமை அகலணும்னா எனக்கு உண்மையான ஞானம் வேணும். உண்மையான ஞானம் வேணும்னா குரு வேணும். சோ இதற்கான சீரான வழிமுறையும் இருக்கின்றது. சுகாதார முறையை ஒழுங்காக பின்பற்றுபவனை நோய்கள் தாக்குவதில்லை. இது வரைக்கும் நம்ம எத்தனை அனாலஜி பார்த்திருக்கோம், எத்தனை உதாரணங்கள் பார்த்திருக்கோம், இது வரைக்கும் இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 3 பார்த்திருக்கோம். 3 என்னன்னு சொல்லுங்க. திருடன் பத்தி சொல்லிருக்காங்க. ரெண்டாவது யானை குளியலோட ஒப்பிட்டிருக்காங்க. யானை குளியல். ஓகே. மூணாவது தப்பு செஞ்சுட்டு ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றது. ஹரே கிருஷ்ணா போறது எக்ஸ்ட்ரா. ஓகே ஓகே. நாலாவது தான் மாதாஜி. வேற என்ன பார்த்தோம்? மாதாஜி சொன்னாங்களே, இப்ப கிறிஸ்தவர்கள் வந்து தேவாலயம் போறது அது ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து நம்ம நோய்கள் சோ சுகாதார முறையை ஒழுங்காக பின்பற்றுபவனை நோய்கள் தாக்குவதில்லை. யோசிச்சு பாருங்க, இந்த புத்தகம் எப்ப அச்சிடப்பட்டிருக்கு? யார் கையில புத்தகம் இருக்கு? எப்ப அச்சிடப்பட்டிருக்கு? 2010. கொரோனா எப்ப வந்தது நமக்கு? 2020 இல்லையா? இந்த இது பாருங்க, சுகாதார முறையை ஒழுங்காக பின்பற்றுபவனை நோய்கள் தாக்குவது கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒரு கோரிலேஷனுக்காக, அதனால அது வந்து ஜென்ரலா இருக்கிற ஒரு இது. பேஷண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சுத்தமா வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நோய்கள் இருக்காது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா இந்த ஹேண்ட் ஹைஜின் ஒண்ணு கொண்டு வந்தாங்க பாருங்க கோவிட்க்கு அப்புறமா, எல்லா இடத்துலயும் ப்ரிடாமினண்டா இருக்கு. சோ இந்த சுகாதார முறைகளை நம்ம ஒழுங்காக பயன்படுத்துறது மூலமாக நோய்கள் தாக்குவதில்லை. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? தவறான கர்மமே நம்ம செய்யக்கூடாது. அப்ப அதுக்கு என்ன பண்றது? எல்லா செயல்களையும் வந்து பகவானுக்காக பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மனிதன் தனது அறிவை புதுப்பிப்பதற்காக சில குறிப்பிட்ட நியமங்களை பின்பற்ற வேண்டும். சரியா? சில விஷயங்களை பண்ணணும். எப்படி? ஹைஜீனிக் பிராக்டிஸ் நம்ம பண்றோம் இல்லையா? கை கழுகுறது, நம்மளை சுத்தமா வச்சுக்கிறது, நம்ம சுத்தி இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, நம்மளுடைய எந்த செயல் செய்தாலும் அது தூய்மையாக இருக்கு நம்ம முயற்சி பண்றது. அது போல இந்த மாதிரியான தவறான விஷயங்களை நம்ம ஈடுபடக்கூடாதுன்னா சில நியமங்கள் இருக்கு. எதுக்கு? ஞானத்தை புதுப்பிக்கிறதுக்கு நியமங்கள் இருக்கு. இத்தகைய ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறையானது தவம் என்று அழைக்கப்படுகின்றது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத தப்போதிவ்யம் அப்படின்னு பாக்குறோம். இந்த உடலை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்றோம்? இரவும் பகலும் கழுதையை விட மோசமா உழைச்சிட்டே இருக்கும். உடல் சார்ந்த கடமைகளை மட்டும் செய்துட்டு இருக்கோம். ஆனா இந்த உடல் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இத விலங்குகளுக்கு, மனிதனை தவிர்த்து தாழ்ந்த நிலையில இருக்கவங்களால இதை வந்து உணர முடியாது. அதுக்குதான் நமக்கு இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உடலை உபயோகப்படுத்தி பகுத்தறிவை கொண்டு பகவான பிரார்த்தனை பண்றதுக்கு உபயோகப்படுத்தணும். பகவான் அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு இந்த உடலை பயன்படுத்தி தவங்கள் செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல அந்த இது படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவா, ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சாடுறாங்க. அதுல காலையில ஃபுல்லா வேற மாதிரியான உழைப்பு, நைட் எல்லாம் வேற மாதிரியான உழைப்பு. அப்ப இந்த உடலை பயன்படுத்தி நம்ம வந்து சரியான செயல்களை நம்ம செய்யறது இல்ல. ஆனா நம்ம இதுக்கு எதுக்காக உபயோகப்படுத்துறோம்? தப்போ திவ்யம். சோ திவ்யமான செயல்களுக்கு உண்டான தபஸ்யங்களை செய்யணும். அதேதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. தவம், பிரம்மச்சரியம், மனக்கட்டுப்பாடு, புலன்கள் கட்டுப்பாடு, தனது உடைமைகளை தானம் செய்தல், வாய்மை, தூய்மை, யோகாசனங்களை பயிலுதல் என்பன போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் ஒருவன் படிப்படியாக தனது உண்மையான ஞானமான கிருஷ்ண உணர்வை அடையலாம். என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு? யாராவது ஒருத்தவங்க வாசிங்க. என்னென்ன விஷயங்கள் செய்யறதுனால கிருஷ்ண உணர்வை நம்ம அடைய முடியும்? புத்தகம் வச்சிருக்கீங்களா? தவம், கட்டுப்பாடு, புலன் கட்டுப்பாடு, தனது உடைமைகளை தானம் செய்தல், வாய்மை, தூய்மை, யோகாசனங்களை பயிலுதல் என்பன போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம்
ஒருவன் படிப்படியாக தனது உண்மையான ஞானமான கிருஷ்ண உணர்வை அடையலாம். ஆயினும் படிக்கணும். ஒரு நிமிஷம் ஓகே. இங்க ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். தவம், இதை நம்ம எப்படி பண்றோம்? நம்ம ஏற்கனவே பகவத்கீதையில படிச்சிருக்கோம். யாராவது சொல்றீங்களா? தவம் ஏற்கனவே நம்ம பிரசாதம் மட்டுமே சாப்பிடுறது. வேற 3 விதமான தவங்களை பண்றோம், நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? தேங்க்யூ பிரபு. 3 விதமான தவங்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி. வந்துட்டீங்க நெருக்கமா. வேற மனசு மட்டும்தானா? புலன்களை கட்டுப்படுத்தி. ஓகே, நிறைய ஸ்பெகுலேட் பண்ண வேண்டாம். மனம், உடல், வாக்கு, அது 3த்தையும் உபயோகப்படுத்தி நாம தவங்களை செய்யணும். முக்குணங்கள்ல எப்படிப்பட்ட தவங்களை அவங்க பண்றாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ இங்க தவம் சொல்லப்பட்டிருக்கு. எது அப்படின்னாக்கா இந்த 3 விஷயங்களே, மனம், உடல், வாக்கு, அதற்கு உண்டான தவங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். பிரம்மச்சரியம், கிரகஸ்தர்களுக்கு பிரம்மச்சரியம் இருக்கா? நிறைய பேர் எல்லாருமே கிரகஸ்தர்கள் தான். கிரகஸ்தர்களுக்கும் பிரம்மச்சரியம் இருக்கு இல்லையா? சோ அந்த பிரம்மச்சரியத்தை, ஓகே நான் கிரகஸ்தன் அதுக்கும் எனக்கும் இல்ல அப்படின்னு கிடையாது. கிரகஸ்தர்களுக்குமே பிரம்மச்சரியம் இருக்கு. மனக்கட்டுப்பாடு, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். மனக்கட்டுப்பாடு நம்ம கிருஷ்ண உணர்வோட கோரிலேட் பண்ணி சொல்லுங்க. இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. மது, மாது, தீண்டாமை. ஹரிபோல். ஓகே பிரபு. புலன் கட்டுப்பாடு சேம். மனசு புலன்களை கட்டுப்படுத்துறது, தேவையில்லாத விஷயங்களை பார்க்கறது, தவிர்க்கிறது. பக்தி விஷயங்கள்ல வந்து புலன்களை ஒருமுகப்படுத்துறது இல்லையா? தனது உடைமைகளை தானம் செய்தல், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம அகைன் பகவத்கீதையில படிச்சிருக்கோம். தவம் செய்தல், சம்பாத்தியத்துல ஒரு பர்டிகுலர் பெர்சன்டேஜ் வந்துட்டு தானம் கொடுக்கணும். எஸ் ப்ரோ. சோ இதுக்கு நம்ம வந்து ரூப கோஸ்வாமிகள் சொன்னதை நம்ம பார்த்தோம் இல்லையா? எப்படி வந்து நம்ம வந்து சம்பாத்தியத்துல வந்து தானம் கொடுக்கறதுன்றது நம்ம பார்த்தோம். 25%. அடுத்து தானம் வந்து நம்மளுக்கு ஒரு 25%, அப்புறம் தானம் பண்றது ஒரு 50%. கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணருடைய பக்தர்களுக்கும் 50%, 25% நமக்காகவும் 25% உறவினர்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இங்க தானம் செய்வது அப்படின்னாக்கா கிரகஸ்தர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து வர்ணத்தை சார்ந்தவர்களுக்கும் ஆசிரமத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ தானம் கொடுக்கறது நம்மளுடைய தர்மம். ஆக்சுவலா நம்ம அதை வந்து கண்டிப்பா செய்யணும் அப்படின்றது நம்ம பாக்குறோம். சோ நம்மளுடைய கடினம், நம்மளுடைய இது ஏன் உழைப்பு, என்னோட காசு அப்படின்னு எதுனா இருக்கா? இது என்னால மட்டுமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு எதுனா இருக்கா? அப்படி இல்ல மாதாஜி, எல்லாமே கிருஷ்ணரோட கருணையால. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். சோ ஈஸ்வரனுடையது. நேத்து கூட மாதாஜி கிளாஸ்ல சொன்னாங்க, அனைத்துமே வந்து பகவானுடையது. அவருடைய பொருளை எடுத்துட்டு அவருக்கே நம்ம வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப கஞ்சத்தனம் பண்றோம் இல்லையா? சோ தன்னுடைய உடைமைகளை தானம் செய்தல் அப்படின்னு நமக்கு 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தவம், தானம், யக்ஞம். தவம் மனசு, உடம்பு பிளஸ் வாக்கு, அது 3த்தையும் உபயோகப்படுத்தி நம்ம தவம் பண்ணணும். தானம் எல்லா வர்ணத்துல இருக்கவங்க, எல்லா ஆசிரமத்துல இருக்கவங்களும் வந்து தானம் பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யக்ஞம். சோ நமக்கு கொடுக்கப்பட்ட யக்ஞம் கலியுகத்துல வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ அந்த நாம சங்கீர்த்தன யக்ஞத்தை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். சரி, இது எப்படி வந்து கிரகஸ்தர்கள் கிட்ட காசு இருக்கு, அவங்க பண்றாங்க. இப்ப சன்னியாசி, வானப்பிரஸ்தர்கள் எல்லாம் எப்படி வந்து தானம் பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம். சன்னியாசி அவங்க வாங்க அந்த பிக்ஷை எடுக்கிற இதுல வந்துட்டு பாதி வந்து அவங்கள விட இயலாதவங்களுக்கு கொடுக்கணும். வானப்பிரஸ்தர்கள் வந்து காட்டில் வந்து யாராவது வர்றவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அதித்தியா பாவிச்சு அவங்களுக்கு அதித்தி சேவோபவ. ஓகே. சோ அவங்களுமே வந்து தானம் பண்றாங்க. நீங்க வந்து நம்ம எல்லாரும் வந்து டெம்பிளோட அசோசியேட் ஆயிருப்போம், இல்ல பக்தர்களை பார்த்திருப்போம். நம்ம கிரகஸ்தர்கள் இந்த கர்ம மீதிகள் பாக்குறோம் இல்லையா? இவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த என்னுடைய இதை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் கூட, நம்ம இதுல ஸ்ரீ ஈஷோபனிஷத்துல.
தனக்கு மட்டுமல்ல தனது சந்ததிக்கே தேவையான விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்றோம், சேவ் பண்ணி வைக்கிறோம். ஆனா தூய பக்தர்கள் அப்படி இருக்கிறது இல்ல. வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு பக்தரை அணுகி அவங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்கள பத்தி யோசிக்கிறத விட அவங்க கூட இருக்கவங்கள பத்தி எல்லாம் யோசிச்சு அவங்களுக்கும் சேர்த்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அது போல அவங்க கிட்ட ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே கொடுத்துருவாங்க மத்தவங்களுக்கு. அவங்க தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. சோ சன்னியாசிகளும் சரி வானப்பிரஸ்த நிலையில இருக்கவங்க, ஏன்னா கிரகஸ்தர்கள் நித்தியப்படி வந்து அவங்க கிட்ட வந்து லக்ஷ்மி இருக்கும். பட் சன்னியாசி பிரம்மச்சரிய சாரி வானப்பிரஸ்த நிலையில இருக்கவங்களுக்கு எப்படி அப்படின்னா அவங்களுக்கும் பிரபு சொன்னது போல பிக்ஷை கிடைக்குது இல்ல ஏதாவது ஈவன் யாராவது ஒரு பழமோ இல்ல வேற ஏதோ விஷயங்கள் கொடுத்தா கூட அதை கூட என்ன பண்ணுவாங்கன்னா பக்தர்களுக்கு கொடுத்துருவாங்க. சோ அது எப்படி சொல்றது, லைவ் போயிட்டு இருக்கு, முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாய்மை. ரொம்ப உண்மையோட இருக்கிறது. நம்மளோட தன்மை என்ன அப்படின்னா பகவானுடைய தாசன் அந்த உணர்வை நம்ம எப்பவும் வச்சுக்கணும். சோ அவருக்கு பக்தி தொண்டு செய்து அவரை திருப்திப்படுத்துறது தான் வந்து உண்மையான வாய்மைன்னு பாக்குறோம். தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை, ரெண்டு விஷயங்களையுமே நம்ம பண்ணணும். மனசுல வந்து அந்த காம குரோத லோப அந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாக்குறோம். யோகாசனங்களை பயில்தல் அப்படின்னாக்கா உடனே நம்மளோட அஷ்டாங்க யோகம் அப்படின்றது நம்ம இங்க எடுத்துக்க வேண்டாம். பக்தி மார்க்கத்துல நமக்கு புரோபாதர் கொடுத்திருக்க அந்த நியமங்களை ஃபாலோ பண்ணணும். 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல் கொடுத்திருக்காரு. நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 24 மணி நேரத்துல 2 மணி நேரம் ஈவன் முடியல, ஒரே டைம்ல முடியலனாலும் நீங்க வந்து 30 மினிட்ஸ் டிவைட் பண்ணிட்டு அந்த கண்டிப்பா வந்து 16 மாலைகள் சாத்தியம் இல்லாததுன்னு எதுவுமே கிடையாது. நான் பகவானை நோக்கி நம்ம ஒரே எடுத்து வச்சு அவர் வந்து 1000 அடிகள் நம்ம நோக்கி எடுத்து வைக்கிறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இப்படிப்பட்ட பயிற்சிகளை நம்ம மேற்கொள்றதுனால உண்மையான ஞானமான ரொம்ப முக்கியமான விஷயம் உண்மையான ஞானம். நம்ம வந்து பௌதிகமாக ட்ரிபிள் டாக்டரேட் அப்படிலாம் வச்சுக்கிறோமே அது வந்து ஞானம் அல்ல. எது உண்மையான ஞானம் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வை அடைதல். ஏன்னா பகவான் நித்தியமானவர், அவரிடத்துல இருந்து வந்த நம்மளும் நித்தியமானவங்க, நாம அவருக்கு சொந்தமானவங்க, அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் வந்து உண்மையான அடையாளம் இல்லையா? சோ அந்த கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்வதற்கு என்ன அப்படின்னாக்கா இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி பயிற்சிகளை நாம எடுக்கும்போது பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாக்குறோம். சோ ஆயினும் தூய பக்தரின் சங்கத்தை பெறும் அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒருவர் தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், மது அருந்துதல், சூதாடுதல் ஆகியவற்றை தவிர்த்தல் எனும் கிருஷ்ண உணர்வின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பரமபுருஷ பகவானின் தொண்டில் ஈடுபடுவதாலும் அஷ்டாங்க யோகம் போன்ற மனதை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து பயிற்சிகளையும் எளிமையாக கடந்து விடலாம். ஏன்னா அந்த அஷ்டாங்க யோகம் நம்ம பார்த்தோம் இல்லையா, யம நியம தாரண, புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும், தூய்மையான இடத்துல உட்காரணும், எத்தனை விஷயங்கள். அது ரொம்ப கடினம். ஆனா ரொம்ப சுலபமா போறது. நேத்து மாதாஜி கிளாஸ்ல கூட சொன்னாங்க, லிஃப்ட் ஸ்டேர் கேஸ் எக்ஸாம்பிள் சொன்னாங்க. சோ ரொம்ப சுலபமாக நம்ம இந்த அஷ்டாங்க யோகம் எல்லாம் கலியுகத்துல ரொம்ப கடினம். அதை எப்படி எளிதில் நம்ம கடக்க முடியும் அப்படின்னாக்கா பக்தி தொண்டின் மூலமாக, வாசுதேவ கிருஷ்ணருக்கு நாம் செய்யக்கூடிய பக்தி தொண்டின் மூலமாக ரொம்ப எளிமையாக இதை கடந்து விடலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ இந்த எளிய முறையானது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பரிந்துரைக்கப்படுகின்றது. அதனால நம்ம பாக்குறோம் அதற்குதான் வந்து ஆச்சாரியர்களுடைய கருணை நமக்கு வேணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி கடக்கிறதுன்றத சொல்றார். முதல்ல ஒருத்தர் தனது பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். நம்மில் ஒவ்வொருவருக்கும் பேசும் திறன் உள்ளது இல்லையா? வாய்ப்பு கிடைச்ச உடனேயே நாம் பேச துவங்குகின்றோம். கிருஷ்ண உணர்வை பற்றி நாம் பேசவில்லை எனில் எல்லா வகையான அபத்தங்களையும் பேசுகின்றோம். வயக்காட்டில் உள்ள தவளை கத்துவதன் மூலமாக பேசுகின்றது. யாருதான் இங்க பேசல, எல்லாருமே பேசுறாங்க. ஆனா அந்த தவளை கத்துறதுனால என்ன ஆகுது, அது தன்னுடைய மரணத்தை தேடிக்கொள்கின்றது. அது கத்துறதுனால பாம்பு அந்த கேட்டுட்டு பாம்பு வந்து என்ன பண்ணுது, அந்த தவளைய முழுங்கிடும். சொல்லாதீங்க பாம்புக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அனாலஜி போட்டிருக்கு நம்ம பாக்குறோம். வேற ஒரு இதுல வந்து நம்ம அந்த தவளை பாம்பு கதை சொல்லப்பட்டிருக்கு. அது போல காக்கா கூட பாட் கத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அன்னப்பறவை மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு. சோ கிருஷ்ண உணர்வை பற்றி நம்ம பேசல அப்படின்னா மற்ற விஷயங்களை பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ தவளை கூட தான் கத்திட்டே இருக்கு வயக்காட்டுல, நம்மளும் அதே மாதிரி கத்தின்னு இருக்கோம். அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? மனிதனை தவிர்த்து மற்ற ஜீவராசிகளால இந்த உயர்ந்த உணர்வை புரிந்து கொள்ள முடியாது, ஆன்மீக உணர்வை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. ஓகே ஹரே கிருஷ்ணா.
தவளையின் கத்தல் பாம்பை வரவழிக்கும். தயவு செய்து இங்க வந்து என்ன தின்று விடு என்று அது மரணத்தை அழைக்கின்றது. பௌதிகவாதிகளின் பேச்சும் அருவவாதிகளான மாயாவாதிகளின் பேச்சும் தவளையின் கத்தலோடு ஒப்பிடப்படுகின்றது. ஏன்னா 2 விஷயமான இதை பார்க்கிறோம், பௌதிகவாதிகள் அதுக்கப்புறம் அருவவாதிகள். அவர்கள் எப்போதும் அபத்தமான விஷயங்களே பேசுகின்றனர். அவர்கள் மரணத்தை அழைத்து அதற்கு இரையாகின்றனர். ஆனால் நாவடக்கம் என்பது மாயாவாத தத்துவவாதிகள் நினைப்பதை போல் சுயமாக சுமத்தி கொள்ளும் மௌனம், வெளிப்படையான மௌனம் அல்ல. நாவடக்கம் அப்படின்னாக்கா நான் பேசவே இல்லப்பா யார்கிட்டயும் அப்படின்னு இருக்கிறது கிடையாது. அந்த மௌனம் கிடையாது. மௌனம் சிறிது காலத்திற்கு வேண்டுமானால் உதவலாம், வெகு நாட்களுக்கு அது பயன் தெரியாது, தோல்வியையே வழங்கும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் அறிவுறுத்தப்படும் கட்டுப்பாடான பேச்சு. சோ இந்த வந்து வாச்சோ வேகம் அப்படின்னாக்கா பேசாம இருக்கிறது வந்து அதோட தீர்வு கிடையாது. கிருஷ்ண உணர்வில் நம்ம பேசணும், கட்டுப்பாடான பேச்சாக இருக்கணும். எப்படி கட்டுப்பாடான பேச்சு அப்படின்னாக்கா கிருஷ்ண கதா, பிரஜல்பா இருக்கக்கூடாது, மற்றவங்களை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைகளை பேசுவதில் ஈடுபடுவதை குறிக்கின்றது. அவருடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி நாம பேசணும். இவ்வாறாக நாவினால் பகவானின் நாமம், ரூபம், குணம், லீலைகள் ஆகியவற்றை புகழ்ந்து பேச முடியும். கிருஷ்ணரின் புகழினை பிரச்சாரம் செய்பவர்கள் எப்பொழுதும் மரணத்தின் பிடிக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்றார். ஏன்னா அவரே தான் சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் வந்து என்னுடைய மரணிக்கும் தருவாயில என்ன நினைக்கிறாங்களோ அவங்க இந்த லோகத்துல இருக்கிறது இல்ல, கிருஷ்ண லோகத்துல என்னோட நித்தியமா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அது போல பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை நம்ம பேசுறோம் அப்படின்னாக்கா நம்மள வந்து விஷ்ணு தூதர்கள் தான் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா யமராஜர் தன்னுடைய தூதர்களுக்கு வந்து அதான் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து யாரெல்லாம் கூட்டிட்டு வரணும், யாரை கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்றத வந்து அழகாக அந்த 6வது ஸ்கந்தத்துல சொல்றாரு அஜாமிலனோட ஸ்டோரியில. யாரெல்லாம் கண்டி மாலை போட்டிருக்காங்களோ, துளசி மாலை போட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து திருநாமம் வச்சுட்டு இருக்காங்களோ இல்லையா, தூய வைணவர்கள், நாமம் பகவானுடைய நாமத்தை எப்பவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க சைடு தப்பி தவறி கூட போயிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ எப்படி நம்ம வந்து பேச்சை அந்த வாச்சோ வேகம் பேச்சை எப்படி அதோட உந்துதலை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னாக்கா அல்டிமேட்டா பக்தி தொண்டு, பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டின் மூலமாக இதை கட்டுப்படுத்த முடியும். ஸ்ரீ கிருஷ்ணரோட தாமரை பாதங்களில் மனதை பதிக்கும் போது அதன் அமைதியற்ற அல்லது சஞ்சலமான நிலை கட்டுப்படுத்தப்படுகின்றது. 2வது வேகம் என்னது? வாச்சோ வேகம், மனசோ வேகம். மனசோட வேகத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தாமரை பாதங்கள்ல அவருக்கு செய்யக்கூடிய அவருடைய அந்த தாமரை பாதங்களை எப்பவும் நம்ம நினைவுல வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். பகவத்கீதையில வந்து அர்ஜுனன் சொல்ற, கிருஷ்ணா அஷ்டாங்க யோகத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்றாரு இல்லையா, காற்றை கூட ஒரு குடுவையில அடைச்சிடலாம் போல இருக்கு, மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினமாக இருக்கு கிருஷ்ணான்னு. அப்போ வந்து அது கிருஷ்ணன் சொல்றார், ஆமா ஒத்துக்கிறேன், மனதை கட்டுப்படுத்துவது கடினம்தான், ஆனா தகுந்த பயிற்சியின் மூலமாக மனதை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இங்க ஓகே, சைத்தன்ய சரிதாமிரத மத்திய லீலையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிருஷ்ண சூர்ஜசம மாயா ஹாய அந்தகார ஜாஹா கிருஷ்ண தாஹா நாகி மாயார அதிகார. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர் இல்லையா, சூரியனை போன்ற எங்கெல்லாம் சூரியன் இருக்காரோ அங்க மாயையான அந்த இருள் இருக்காது. கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல மாயா இருக்க மாட்டாங்க, மாயா இருக்கிற இடத்துல கிருஷ்ணர் இருக்க மாட்டார். சோ ஏன் அப்படின்னாக்கா கிருஷ்ணர் பிரகாசமானவர், அங்க அறியாமை அப்படின்ற அந்த இருளுக்கு இடமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சூரியன் இருக்கும் இடத்தில் இருளுக்கு இடம் இல்லை. சோ இங்க என்ன ஒப்புமை கொடுக்கப்பட்டிருக்கு? கிருஷ்ணர் சூரியன், மாயை இருள், கம்பாரிசன் பார்த்துக்கலாம். சோ மனதில் கிருஷ்ணர் இருக்கும்போது மாயையின் வசீகரத்தால் மனம் குழப்பம் அடைவது சாத்தியமில்லை. எல்லா ஜட சிந்தனைகளையும் இல்லாமல் செய்துவிடும் யோக முறையானது உதவாது. மனதை சூன்யமாக்க முயல்வது செயற்கையானதாகும். நானும் கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கைத்தனமாக நாம மனசை கட்டுப்படுத்த ட்ரை பண்றோமே, அது வந்து தவறான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். இங்க கிருஷ்ணருக்கு சிறந்த முறையில் எவ்வாறு தொண்டாற்றுவது என்று எப்பொழுதும் கிருஷ்ண உணர்விலேயே ஒருவர் இருப்பாராயின் இயற்கையாகவே அவரது மனது கட்டுப்படுத்தப்படுகின்றது. நம்ம பார்த்திருக்கோம்,
ஐம்புலன்கள் மனதோட சேர்த்து 6 புலன்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே வழி, அதை அனைத்தையும் கிருஷ்ண பக்தியில நம்ம வந்து எப்படி ஈடுபடுத்த முடியும்? இது திருப்பி திருப்பி சொல்றீங்களே, இதை நம்ம எப்படி பண்றது அப்படின்னா, பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறது. அவன் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதுனால ஆஃப்லைன்ல என்னால போக முடியல, எனக்கு கோவில் பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரப்படுது அப்படின்னா, ஆன்லைன்ல வந்து நம்ம கனெக்ட் பண்ணி மங்களார்த்தி அட்டன் பண்ணலாம். நிறைய பலன்கள் கண்கூடா நம்ம பார்த்தோம். சோ மங்களார்த்தி எவ்வளவு தூரம் நம்ம அட்டன் பண்றோமோ அவ்வளவு தூரம் வந்து நமக்கு நல்லது. ஏற்கனவே நம்மளுடைய ஆயுட்காலத்துல வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, எவ்வளவு நாளுன்னு தெரியாது. சோ இருக்கிற அந்த சொல்ப காலத்துல பகவானுக்கு நினைச்சு அவருக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ பக்தர்களோட சங்கத்துல எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப நம்மள வந்து என்ன பண்ணிக்கணும், பக்தி மார்க்கத்துல நம்மள ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அந்த அந்த ஒரு ஆசை இருந்தா போதும். அந்த அந்த தூண்டுதல் இருந்தா பகவான் என்ன பண்றார், நமக்கு அதுக்கு உண்டான வழிவகைகளை செய்து கொடுக்கின்றார். ஓகே. சிறந்த முறையில் எப்படி நான் துண்டாற்றுறது அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தோம்னா மனசு வேற எதுலயும் அலைப்பாயாது. அவரை பத்தியே நினைச்சு அவருக்கு நான் என்ன பண்ணலாம். சிலருக்கு வந்து மாலை தொடுக்கிறது வந்து ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணலாம், அவங்க பகவானுக்காக மாலை தயாரிக்கலாம். எனக்கு கோயில் பக்கத்துல இல்ல, வீட்லயே நீங்க வந்து மாலை தயாரித்து போடலாம். விக்கிரகம் இல்ல பரவாயில்ல, நீங்க வந்து போட்டோ வச்சுக்கலாம். ஓகே. நீங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸோட குரூப் இது பண்ணிக்கலாம். ஒரு 4:30 மணிக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு, தனியா நம்மளால பண்ணவே முடியாது. நீங்க இன்னொருத்தவங்களுக்கு அவங்களுக்கும் நம்ம கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும்னு அவங்களோட சேர்ந்து நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்காக நம்ம பண்றோம் போது அதுவே ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். அப்ப நம்மளும் அவங்களோட சேர்ந்து என்ன பண்ணுவோம், காலையில 4:30 மணிக்கெல்லாம் இருந்துச்சு சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுவோம், இந்த மாதிரி விஷயங்கள். சோ பக்தர்களோட சங்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. கிருஷ்ணர் சொல்றார், யாரெல்லாம் இந்த உயர்ந்த ஞானத்தை கிருஷ்ண உணர்வை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றாங்களோ அவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமானவன். அவனை விட அதிகமான பக்தி அதிகமான சேவை பண்றவங்க இந்த உலகத்துல கிடையாதுன்றார். சோ நமக்கு தெரிந்த இந்த ஞானத்தை கிருஷ்ண உணர்வை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாமே பகவானுடைய அங்கம். நம்மளும் அவரை போல அனுபவிக்கணும்னு அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறிதளவான சுதந்திரத்தை அதீதமாக நம்ம பயன்படுத்தினால இங்க வந்து விழுந்துட்டு இருக்கோம். எப்படி தூங்குனா வந்து ஒரு கனவு வருது, அதுல நம்ம உண்மையாலுமே ஒரு புலியை பார்த்து ஓடிட்டே இருக்கும். அது உண்மையாலுமே புலி இருக்குன்னு நினைச்சிட்டு, புலியோ சிங்கமோ ஏதோ ஒண்ணு, அந்த உணர்வு நமக்கு இருக்கு இல்லையா? அது போல இல்லாத இந்த மாயையான உலகத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இது என்னோடது, என் குடும்பம், என் கணவர், என் குழந்தைங்கன்னு. ஆனா ஒரு டைம் வரும், அப்பதான் தெரியும், ஓஹோ நான் இவ்வளவு நாள் நானும் என்னோடது நினைச்சிட்டு இருந்தேன், அது வந்து என்னோடது கிடையாது. சோ எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்ப பக்தர்களோட சங்கத்துல இருந்து கிருஷ்ண பக்தி செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓகே. சோ மனசை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்துட்டோம். பேச்சை எப்படி கட்டுப்படுத்துறது, வாச்சோவேகம் எப்படி கட்டுப்படுத்துறது, இருக்கீங்களா பக்தர்களே? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சம்பந்தப்பட்டது மட்டும் பேச, பகவான் சம்பந்தப்பட்டது பேச. பகவான் சம்பந்தப்பட்டது என்னெல்லாம் பேசலாம்? லீலைகள், ரூபம், நாம ரூப குண லீலைகளை பத்தி பேசுறதுனால நம்ம அது பண்ண முடியும். ஓகே. மனசு அடுத்தது வந்து வாச்சோ வேகம், மனசோ வேகம். மனசை எப்படி கட்டுப்படுத்தலாம்? வந்து பகவானோட சிந்தனையில நம்ம மனத்தை லயிக்கணும். அவருடைய தாமரை பாதங்களை எப்பவும் அவருக்கு நான் எப்படி பக்தி பண்ணலாம், நமக்கு சின்ன சின்னதா ஏதாவது கிடைச்சா கூட அதை எப்படி அவருக்காக பண்ணலான்றதுல எப்பவுமே சிந்தனையாக இருக்கும்போது வேற விஷயங்கள்ல வந்து மனம் நாட்டம் கொள்ளாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே போலவே கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். வாச்சோ வேகம், மனசோ வேகம், குரோத வேகம் அப்படின்னு பாக்குறோம். குரோதம் அப்படின்னாலே கோபம். கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? கோபத்தை நம்மால் முற்றிலுமாக நிறுத்திவிட முடியாது. ஆனால் பகவானையோ அவரது பக்தர்களையோ நிந்திப்பவர்களிடம் நாம் கோபம் கொள்வதன் மூலம் கிருஷ்ண உணர்வில் நமது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றோம். எத்தனை பேரு ஃபீல் பண்ணிருக்கீங்க, நான் கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம், இப்ப நம்ம லெவல் 3ல இருக்கோம், இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னோட கோபம் வந்து நிறைய குறைஞ்சிருக்கு அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்க? சொல்லுங்க பிரபு. எனக்கு நிறைய கோபம் குறைஞ்சிட்டு இருக்கு மாதாஜி. நிறைய கோபம் ஏன் அப்படி குறைஞ்சது? உங்களுக்கு என்ன தோணுது? ஏதாவது இந்த 3 மாசமா உங்களோட எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கேன். நிறைய கிருஷ்ணரை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த உணர்வு கொஞ்சம் அதிகமாகுது.
மற்ற தேவையற்ற கான்சன்ட்ரேஷன் குறையுது, தேவையற்ற நபர்களை சந்திக்கிறது குறையுது, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. எது தேவையோ அது மட்டும் செய்யறது, கோபம் குறையுது. பிரபு சொன்னது போல கிருஷ்ண உணர்வு, அந்த பகவானை பத்தி கேக்குறது, அது மட்டும் இல்லாம அந்த உண்மையான ஞானம் நம்ம பாக்குறோம் இல்லையா? என்ன அந்த ஞானம்? பேஜ் நம்பர் 5 தமிழ்ல. சோ என்ன அந்த ஞானம் அப்படின்னா, பகவானுடைய அவதாரங்கள் எண்ணற்றதுன்னு பாக்குறோம். அவருடைய புருஷ அவதாரம், காரணதேசாய விஷ்ணு, கர்ப்பதேசாய விஷ்ணு, சிரோதேசாய விஷ்ணு, எல்லாருடைய இதயத்திலையும் பகவான் பரமாத்மாவாக விற்றிருக்கின்றார். அப்ப நான் ஒருத்தவங்களை கோபப்படுறேன் அப்படின்னா ஏதோ ஒரு செயல் நடந்திருக்கு. அந்த செயல் எதால நடந்திருக்கு அப்படின்னா மேபி என்னோட பூர்வ ஜென்ம பலன். இப்ப அது வந்து என்ன அதை நல்லிஃபை பண்றதுக்கு நான் அனுபவிக்கணும்னு நம்ம நினைச்சுக்கிறோம். பக்தர்கள் வந்து தனக்கு வரக்கூடிய இடையூறுகளை அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, இடையூறுகளை. இன்னொன்னு வந்து பகவான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கார் அப்படின்றதுனால என்ன நடந்தாலும் அவருடைய கருணை நம்ம எடுத்துக்கிறோம். காரணம் இல்லாம எந்த காரியமும் இருக்காது இல்லையா? அதனால அப்படி ஒண்ணு எடுத்துக்கிறோம். அது போல இந்த செயல் வந்து எனக்கு வந்து அவருடைய கருணையால நடக்குதுன்னு நினைக்கிறதுனால அவங்க மேல கோபம் இருக்காது. அவர் எல்லா இடத்துலயும் வீற்றிருக்கின்றார். அப்ப மத்தவங்களை பார்க்கும்போது இவங்களும் பகவானுடைய அங்கம் அப்படின்ற பாவத்துல இருக்கிறதுனால நமக்கு அந்த உணர்வு கிடையாது அப்படின்னு பார்க்கும். சோ கிருஷ்ண உணர்வுல நம்மளுடைய கோபத்தை நிறைய இப்ப கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு மேல வந்து நம்ம வந்து கிளாஸ், நம்ம பக்தர்களோட சேவை கிடைச்சிருக்கு. நிறைய பக்தர்கள் வந்து என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா, முதல்ல அவங்க சொல்றது வந்து என்னோட கோபம் குறைஞ்சிருக்கு, என்னோட அனாவசியமான மனக்குழப்பம், ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு லெவல்ல வந்து உள்ள வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்களோட டைம் எல்லாம் இப்ப பிரபு சொன்னார் இல்லையா, தேவையற்றதெல்லாம் குறைஞ்சிருது, இதுல நம்ம வந்து என்கேஜா இருக்கும் அப்படின்னு. நம்ம வெறும் 9 to 10 வந்து ஆரம்பிச்சோம். அப்புறம் என்ன பண்ணோம், காலையில சாண்டிங் ஆரம்பிச்சோம். அடுத்து காலையில ஷார்ட் பாகவதம் ஆரம்பிச்சோம். அது அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கு. அப்ப நம்மளோட டைம் என்ன பண்றோம் அப்படின்னா பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுத்துறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனது வந்து அங்க நிலப்படுது. தேவையற்ற நபர்களை சந்திக்கிறதுல அங்க கோபத்துக்கு இடமே கிடைக்கல அப்படின்றத நம்ம பாக்குறோம். கோபம் பெரிய சத்ரு, வந்து நரகத்தோட ஒரு வாயிற்கதவு அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஏன்னா நமக்கு தெரியாது கோபம் வந்துச்சு அப்படின்னா என்ன செயல் செய்யறோம், அதோட விளைவு என்னன்றதே நமக்கு தெரியாம போயிடும். அப்போ அதோட இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா பெரிய, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நாங்க வந்து ஜெயில்ல வந்து சிறைச்சாலையில வந்து பாகவதம் பகவத்கீதை வந்து கதை சொல்றதுக்கு நாங்க போயிருக்கும் போது அப்ப ரொம்ப யங்கு அவர் வந்து சொன்னாரு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற பேச்சுல வாக்குவாதம் நடந்து அவரே அறியாம அவர் கொலை பண்ணிட்டார், ஆன் த ஸ்பாட் இறந்துட்டாங்க. ரெண்டு குடும்பத்தோட நிலையும் என்னன்னு பாருங்க இல்லையா? சோ கோபம் வந்து ஒரு பெரிய சத்ரு, அதை முதல்ல குறைக்கணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்றார். நித்யானந்த பிரபுவை நிந்தித்து அவரை தாக்கியவர்களான ஜகாய்மத்தா எனும் 2 துஷ்ட சகோதரர்களிடம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோபம் கொண்டார். ஏன்னா பக்தர்களை வந்து நிந்திச்சா பகவானால தாங்கிக் கொள்ள முடியாது. அவரை நிந்திச்சா கூட தாங்கிக்குவார், சிசுபாலன் பண்ணது போல. ஆனா தன்னுடைய பக்தர்களை நிந்திச்சா பகவானால தாங்க முடியாது. நித்யானந்த பிரபுவ ஜகாய்மத்தா 2 பேருமே உயர்ந்த பிராமணர்களாக இருந்தவங்க. ஆனா என்னாச்சு, தகாத சகவாசம், அதனால அவங்க என்ன பண்றாங்க, தாழ்ந்த நிலையில இருக்காங்க. அப்போ அவங்கள வந்து நித்யானந்த பிரபு என்ன சொன்னாரு, இப்படி தாழ்ந்த நிலையில இருக்கவங்கள கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரதுதான் வந்து உண்மையான ஆன்மீக முன்னேற்றம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கன்னு சொல்றாரு. அவங்க நிலை அந்த அறியாமையில இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, நித்யானந்த பிரபுவை தாக்கிடுறாங்க. அப்ப அவருக்கு தலையில வந்து ரத்தம் வருது. அப்ப அவர் கூட இருந்த மற்றவர்கள் எல்லாம் போய் சைத்தன்ய மகாபிரபுட்ட சொன்ன உடனே கோவம் வந்து அவர் என்ன பண்றாரு, சக்கரத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டார். உடனே நித்யானந்த பிரபு என்ன பண்றார், சைத்தன்ய மகாபிரபுவோட காலை இறுக்கி பிடிச்சுக்கிறார். இந்த அவதாரத்துல நீங்க வந்து என்ன கருணையான இது இருக்கிற எல்லா அவதாரத்தை விட அதீதமான கருணை வந்து நீங்க இந்த அவதாரத்துல கருணை ரூபமா வந்திருக்கீங்க, அதனால நீங்க கோவப்படக்கூடாது அப்படிங்கிறார். சோ ஜகாய்மத்தா என்ற துஷ்ட சகோதரர்களிடம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோபம் கொண்டார். தமது சிஷ்டாஷ்டகம் சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு வந்து ஒண்ணுதான் கொடுத்திருக்காரு, சிஷ்டாஷ்டகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். என்னன்னு சொல்லியிருக்கார், திரிநாதபி சுனீச்சேன தரோரபி சகேஷ்ணுனா அமானினா மனாதேன கீதன்யா சதாஹரி. ஒருவர் புல்லை விட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் இருக்க வேண்டும். புல்லு பாத்தீங்கன்னா
நம்ம அதை மிதிக்கிறோம், அது என்ன பண்ணுது, நம்ம மிதிக்கும் போது மடங்குறது, திருப்பி அது எந்திரிச்சு நிக்குது. திருப்பி எத்தனையோ பேர் நடந்து போறாங்க, மடங்குது, திருப்பி எந்திரிச்சு நிக்குது. சோ அந்த மாதிரி புல்லை விட பணிவாக இருக்கணும். அடுத்து மரத்தை விட பொறுமையாக இருக்கணும். மரம் பாத்தீங்கன்னா எல்லா இயற்கை உபாதைகளும் தாங்கிட்டு அதே இடத்துல நிக்குது. அது போல ஆஹ் இங்க வந்து நம்ம அப்படி இருக்கணும். அவ்வாறு இருக்க பகவான் ஏன் கோபம் கொண்டார் என்று கேட்கலாம். சொன்னதே வந்து சைத்தன்ய மகாபிரபு. அவர் ஏன் கோபப்பட்டார் அப்படின்னா, தனக்கு ஏற்படும் அவமரியாதைகளை ஒருவர் பொறுத்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஆனால் கிருஷ்ணரோ அல்லது அவரது தூய பக்தரோ நிந்திக்கப்படும் போது உண்மையான பக்தர் ஒருவர் கோபமடைந்து குற்றம் செய்தவருக்கு எதிராக நெருப்பை போன்று செயல்படுகின்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் பக்தவச்சலன், அதனால அவருக்கு இழைக்கப்பட்டதை கூட அவர் பொறுத்துக்குவார். தன்னுடைய தூய பக்தனான நித்யானந்த பிரபுக்கு அவங்க பண்றது வந்து அவரால் தாங்க முடியல, அங்க கோபப்படுறார். நாமளும் நம்மளுடைய கோபத்தை எப்படி காட்டலாம் அப்படின்னா, பகவானையும் பகவானுடைய பக்தர்களையும் யாரெல்லாம் நிந்திக்கிறாங்களோ அவங்க மேல நம்மளுடைய கோபத்தை காட்டலாம். எப்படி ஹனுமன் வந்து லங்கையில போய் அவருடைய கோபத்தை அங்க எல்லா எல்லா இடத்தையும் வந்து அவர் தீ வச்சு பொசுக்கிட்டார். அவர் வந்து ஹனுமன் வந்து தூய பக்தர் தானே, அவர் எதுக்காக போனார், என்ன வேலை பண்ணார் அப்படின்னு நம்ம வந்து அடுத்த கேள்வி கேட்கலாம். இதுதான் நம்மளுடைய கோபத்தை சரியான வழிகள்ல காட்டணும். பக்தனையும் பகவானையும் நிந்திக்கிறவங்க கிட்ட நம்ம கோபத்தை காட்டணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்காக நாளைக்கே எல்லாரும் கோபத்தோட எதையாவது பண்ணிடாதீங்க. நம்ம கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவான் ஹரே கிருஷ்ணா. என்ன இன்னைக்கு 3 விஷயங்கள் அந்த பின்னாடி அப்புறமா தான் வருதுன்னு நான் பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. கோபம் கொண்ட ஹனுமன் லங்காபுரிக்கு தீ வைத்தார், ஆனால் அவர் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரன் மிகச்சிறந்த பக்தராக வழிபடப்படுகின்றார். அதாவது தமது கோபத்தை அவர் சரியான வழியில் உபயோகித்தார் என்பது இதன் பொருள். மற்றொரு உதாரணம் அர்ஜுனன் ஆவார். அவர் போர் செய்ய விரும்பவில்லை இல்லையா? முதல் அத்தியாயம் நம்ம பார்த்தோம். எனக்கு சண்டை போட வேணாம் கிருஷ்ணான்னு 5 காரணம் சொல்லி அமர்ந்துட்டார். என்னன்னு அந்த 5 காரணம் யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. முன்னோர்கள் பெரியவங்கள்லாம் இறந்துருவாங்க. ஒருத்தரா ஃபர்ஸ்ட் என்னோட ரிலேஷன் அவங்களை எப்படி கருணை இல்லையா? கருணை. ஓகே. அடுத்து தேவையில்லாத சந்ததிகள் உருவாகும் அப்படின்னு பயந்தாரு. குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிடும்னாரு. ஓகே. அதாவது வர்ணாசங்கரம். ஓகே. எஸ் பிரபு. தன்னோட சொந்தக்காரங்க இறந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த ராஜ்யத்தை ஆள்றதுனால நம்ம இன்பமின்மை இல்லையா? இன்பமின்மை. ஓகே. இன்னொன்னு பெண்கள் பாதுகாப்பு. அது குடும்ப பாரம்பரியம் சொல்லிட்டுமே. அவர்களை கொல்வதால் பாவம் வந்து சேரும் என்ற பாவச் செயல். ஓகே. இன்னொன்னு 5 விஷயம். உருவாகுது, தேவையற்ற சந்ததிகள் உருவாகுது. வர்ணாசங்கரம் பார்த்துட்டுமே. இன்பமின்மை, பாவச் செயல், கருணை, குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிடும். இன்னொரு காரணம் என்ன? உறுதியற்ற நிலை. ஆமா, உறுதியற்ற நிலை. அது வந்து 2வது அத்தியாயத்துல பாக்குறோம். ஆனா இந்த 5 காரணங்களை சொல்லி அவர் போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். அதே சமயத்துல அந்த பகவத்கீதையோட அந்த முடியும் போது அவர் என்ன சொல்றார்? பகவான் இடத்துல நீங்களே சரணாகதி. அவருக்கு போர் புரிய இஷ்டம் இல்லை, இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் விளக்குனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? பகவானுக்காக நான் போர் புரியறேன் அப்படின்றார். சோ அவருடைய கோபத்தை சரியான இதுல, ஏன்னா தர்மத்தை நிலைநாட்டணும். அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? நீ ஒரு ஆயுதமாக இருந்து போர் புரியின்றார். ஏன்னா இதெல்லாம் நடக்க போகுதுன்னு அவர் வந்து காலம் நான் தான் சொல்றாரு. எதிர்காலத்துல இதெல்லாம் நடக்க போகுது. எல்லாருமே அவருடைய அந்த அகண்ட வாயில வந்து எல்லாருமே போறாங்க. மகாபாரத போர்க்களத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ, பீஷ்மர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாருமே உள்ள போறாங்க, இவங்க 5 பேரை தவிர்த்து. அதனால அவர் என்ன சொல்றார்? நீ வந்து ஒரு கருவியா மட்டும் இருந்துட்டு இந்த செயலை நீ செய்யணுங்கிறார். ஓகே. இது வரைக்கும் எத்தனை விஷயங்களை பார்த்தோம்? எத்தனை வேகம் பார்த்தோம்? ரேண்டமா நேம் வாச்சோவேகம், மனோவேகம். வாச்சோவேகம், மனோவேகம். அடுத்து 3வது என்ன பார்த்தோம்? குரோத வேகம் பார்த்தோம் இல்லையா? வாச்சோவேகம், மனசோவேகம், குரோத வேகம். ஜிஹ்வானா நாக்கு. ஜிஹ்வா வேகம் என்னன்னு பார்க்கலாம்.
சோ நாவோட உந்துதல்களை எப்படி நம்ம பண்றது அப்படின்னா, சுவையான பதார்த்தங்களை உண்ண விரும்புகின்றது என்பது நம்முடைய அனுபவம். நாவின் விருப்பத்திற்கேற்ப நாம் உண்ணக்கூடாது, மாறாக பிரசாதத்தை வழங்குவதன் மூலம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஸ்ரீல ரூபகோ சுவாமிகள் நம்ம எப்படி பக்தியில முன்னேறணும் அப்படின்றத சொல்றார். இது உபதேசாமிர்தம், நமக்கு எல்லாம் கொடுக்கப்பட்ட உபதேசாமிர்தம். சோ நாம என்ன பண்ணணும்? பிரசாதத்தை மட்டும்தான். எதுக்காக பிரசாதத்தை மட்டும் உண்ணணும் சொல்லுங்க பாக்கலாம். வெஜிடேரியன் தானே, வெஜிடபிள்ஸ் தானே நம்ம சாப்பிடுறோம். நான் வெஜிடேரியன் ஃபுட்டா சாப்பிடுறோம். எதுக்கு அதை பிரசாதமா சாப்பிடணும்? ஏன்னா ஈவன் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் கூட அதுக்கும் உயிர் இருக்கு. அந்த அந்த இன்டென்சிட்டி வேணா கம்மியா இருக்கு. ஒரு ஆடோ அல்லது ஒரு கோழியோ தன்னுடைய அந்த உயிரை நம்ம எடுக்கும்போது அவங்க படுற கஷ்டத்துக்கும் ஒரு ஒரு தாவரங்கள் படுற அந்த உணர்வுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. ஆயினும் அதுலயும் கர்மிக் ரியாக்ஷன் இருக்கு. அந்த கர்மிக் ரியாக்ஷனை நம்ம போக்கணும் அப்படின்னா யாரால முடியும் அப்படின்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ணரால மட்டுமே முடியும். அதனால அவருக்கு நாம நைவேத்தியம் பண்ணும்போது, நேத்து கிளாஸ்ல மாதாஜி சொன்னாங்களே அவருடைய பார்வையின் மூலமாக பிரசாதமாக்கி கொடுக்கிறாரு அப்படின்னுட்டு. சோ அவருடைய கருணையின் மூலமாக நமக்கு அந்த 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 அதுல இருக்கக்கூடிய கர்மிக் ரியாக்ஷன்ஸை என்ன பண்றாரு? நல்லிஃபை பண்ணி கொடுக்கிறார். சோ அதை நாம பிரசாதத்தா எடுத்துக்கணும். பிரசாதத்தை வழங்குவதன் மூலமாக இந்த நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும். பக்தரின் மனோநிலை யாதெனில் கிருஷ்ணர் தனக்கு பிரசாதம் வழங்கும் போது மட்டுமே உண்கிறார். பக்தர்கள் எப்ப சாப்பிடுறாங்க, எப்பெல்லாம் அவங்களுக்கு பிரசாதம் கிடைக்குதோ அதை மட்டும்தான் அவங்க சாப்பிடுறாங்க. என்ன தெரியுது? நம்ம என்ன சாப்பிட்டாலும், இந்த நாக்குக்கு என்ன கொடுத்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பண்ணணும். எப்படி பகவான் பெரிய ஃபீஸ்ட் நம்ம இது பண்ணமா? ஒண்ணும் வேண்டாம். துளசி இலை, ஒரே ஒரு துளசி இலை வச்சு பகவானுக்கு கிருஷ்ணார்ப்பணம் பண்ணிட்டு, அதுக்கு மந்திரம் இருக்கு, அதை சொல்லி அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அடுத்தது நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வைக்கணும் பகவான் முன்னாடி. இதுவே நாவடக்கத்திற்கு உரிய வழியாகும். குறித்த நேரங்களில் ஒருவர் பிரசாதம் உண்ண வேண்டும். நாவையும் வயிற்றையும் திருப்திப்படுத்துவதற்கான உணவகங்களிலோ ஸ்வீட் ஸ்டால்களிலோ உண்ணக்கூடாது. இதனால் வரைக்கும் நம்ம வேற மாதிரியான பிராக்டிஸ் பண்ணியிருந்திருப்போம். இனி கொஞ்சம் கொஞ்சமா இதை குறைச்சிக்கணும். எத்தனை பேருக்கு கிருஷ்ண பக்தி இருக்கு வந்ததுக்கு அப்புறம், முன்ன நம்ம வெளியில சாப்பிட்டுருப்போம் ஜங்க் ஃபுட்டு, அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் நம்ம சாப்பிட்டுருப்போம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அது மேல இன்ட்ரெஸ்டே இல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல வெளியில இருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சு கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அது மேல எல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லப்பா அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணி இருக்கு? ஃபங்க்ஷன்ல கூட சாப்பிடுறது இல்ல மாதாஜி, வீட்டுல சமைச்சு ஹரே கிருஷ்ணா. அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துரும். சூப்பர் பிரபு. சாப்பிடவே கிடையாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. நமக்கு உண்மையாலேயே மாற்றங்கள் நம்மளால உணர முடியும். எதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவா இருந்ததோ கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நைவேத்தியம் பண்ணாம அதை சாப்பிடவே தோணாது நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அது மேல இன்ட்ரெஸ்ட் போயிடும். அப்படியே அந்த எவ்வளவு அது மேல பற்றா இருந்தோமோ அதெல்லாம் அதை அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு உன்னதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்க எப்படி பக்தர்கள் எப்ப பிரசாதம் எடுத்திருக்காங்க, பகவான் எப்ப அவருக்கு கொடுக்குறாங்களோ அப்பதான் அவங்க பிரசாதம் எடுத்துக்கிறாங்க. இதுதான் நாவை அடக்குவதற்கு உரிய வழி. நமக்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கருணையோட உபதேசாமிருதம், உபதேசத்தோட அமிர்தத்தை கொடுத்திருக்காரு. நம்ம அந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்தணும். எப்படி கட்டுப்படுத்தணும்? பக்தியில எப்படி அது பக்தி? பகவானுக்கு கொடுத்துட்டு அதை சாப்பிடுறது ஒரு பக்தி. குறித்த நேரங்களில் ஒருவர் பிரசாதம் உண்ண வேண்டும், ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? காலையில சாப்பாடு ஸ்கிப் பண்றது, லேட் நைட் சாப்பிடுறது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி இருந்திருக்கும். சோ அதெல்லாம் மாற்றணும். பகவானுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு நம்ம டெம்பிள் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 வேளை தான் சாப்பிடுவாங்க. காலையில அத்தோட சாயந்தரம் இன் பிட்வீன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. 5 மணிக்கு காலையில 9 to 9:30 அந்த ஒரு பிரசாதம் எடுத்துக்குவாங்க. டெம்பிள்ல சர்வீஸ் பண்ற பிரபுக்கள் அவங்க எல்லாம் அப்படிதான் சாப்பிடுவாங்க. சோ அது போல நைட் லேட்டா எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. 8 o'clock முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. நீங்க சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு தடவை எக்கோ கோவர்தன இது இருக்கு பாம்பே பக்கத்துல, அங்க நம்ம போயிருந்தோம். அப்ப அதை பத்தி ஒரு பெரிய கிளாஸே எடுத்தாங்க. குறைஞ்சது ஒரு 8 to 10 மணி நேரம் நீங்க கொடுக்கணும் அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. அதனால அப்ப நிறைய இந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எல்லாம் குறையுது அப்படின்றாங்க ரிசர்ச் பண்ணி. சோ சரியான நேரத்துல நம்ம சாப்பிடணும். கொஞ்சமா ஏதாவது எடுத்துட்டா கூட அந்த டைமுக்கு கரெக்டா சாப்பிடணும். ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் தூய்மை ரொம்ப குறைவு. நிறைய பாத்தீங்கன்னா பெஸ்டிசைட் ஃபுட் தான் இருக்கு நம்ம கிட்ட.
அந்த பெஸ்டிசைட் ஃபுட்டையுமே வந்து நம்ம சரியான டைம்ல சரியா குக் பண்ணாம அர்ப்பணம் பண்ணாம நம்ம சாப்பிடும்போது அதுக்கு உண்டான ரியாக்ஷன்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். டைம் ஆயிடுச்சுங்களா பிரபு? டைம் என்ன? இன்னும் 4 minutes. 9:57 மாதாஜி. ஓகே பிரபு, பிரணாம், தேங்க்யூ. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை பிரபுபாதர் வந்து பிரபுபாதரை பாக்குறதுக்கு ஒரு பக்தர் வர சின்ன சிறு வயது அவரு வந்து பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, பிரபுபாதருக்காக ரொம்ப ஆசையோட என்ன பண்றாரு, ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. உடனே பிரபுபாதர் சொன்னாரு, உனக்கு ஸ்வீட் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனே வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு அல்வா பண்ணி அவருக்கு கொடுக்குறாரு. உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அம்மா கிட்ட சொல்லி வீட்டுல பிரசாதம் செய்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அதை நீ எடுத்துக்கோ, நீ இந்த மாதிரி கடையில எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்றாரு. சோ அது போல நம்மளும் வந்து என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு வீட்டுல தூய்மையான, ஏன் நம்ம கடையில கூட வாங்கிட்டு வந்து ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிடலாமே, எதுக்கு வீட்டுல செய்யணும்னு நம்ம சொல்றோம் சொல்லுங்க. அங்க தூய்மை இல்லை, தூய்மை இருக்காது மாதாஜி, சுத்தமா இருக்காது. இல்ல தூய்மையில அது நம்ம வந்து எதை சொல்றோம்? இன்டென்ஷன் வந்துட்டு கமர்ஷியல் இதோட பண்ணிருப்பாங்க. ஓகே, வேற மாதாஜி பிரபுஜி சொன்னீங்களே தூய்மைன்றது என்ன சொல்றீங்க? மாதாஜி சரியான நம்ம உங்க வீட்டுல ப்ரொடக்ஷன் மனநிலை தெரியாம சமைப்போம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு ஏதோ பகவானோட நாமத்தை சொல்லிக்கிட்டு நம்ம சமைப்போம். அன்பா பாசமா சமைக்கிறதுனால அது நம்மளுக்கு சுத்தமா இருக்கு மாதாஜி. பகவானுக்காக பிரசாதம் பண்ணும்போதும் கிருஷ்ணருக்காக நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த பாவத்துல நம்ம பண்ணுவோம் இல்லையா? சோ அந்த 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 உள்ளார இருக்கக்கூடிய அந்த உணர்வு நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். எத்தனை பேர் வந்து ஜெகநாதருக்கு வந்து பிரசாதம் பண்ணி கொண்டு போறது ஒரு ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். அந்த ஜெகநாதர் ரத்தம் பண்ற சமயத்துல வீட்டுல இருந்து நம்ம பிரசாதம் கொண்டு போலான்ட்டு அந்த ஃபீல் எத்தனை பேர் பண்ணிருக்கீங்க? வீட்டுல இருந்து பிரசாதம் ரெடி பண்ணி நீங்க அவங்களுக்கு ஆஃபர் பண்ணிருக்கீங்களா? ஜெகநாதரோட தேர் ரதம் எடுத்துட்டு போற சமயத்துல எல்லா டெம்பிள்ஸ்லயும் வந்து இது பண்ணுவாங்க. டெம்பிள்ல இது பண்ணிருந்தீங்கன்னா அந்த அந்த இது உங்களுக்கு அந்த அந்த சர்வீஸ் கிடைக்கும். வீட்டுல இருந்து நீங்க பிரசாதம் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து வருஷத்துல ஒரே ஒரு தடவை மட்டும் ஜெகநாதரை ரத்தம் பண்ற அன்னைக்கு மட்டும் போற வழியெல்லாம் வந்து என்ன அவங்க ஆஃபர் பண்றாங்களோ அது வந்து ஜெகநாதர் எடுத்துக்குவாங்களாம் பிரியத்தோட. சோ அந்த நாள் வந்து நமக்கு கொடுப்பாங்க, நீங்க வந்து வீட்டுல இருந்து பிரசாதம் என்ன வேணா அவருக்காக எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம வீட்லயே பிரசாதம் ரெடி பண்ணி பகவானுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அத பண்ற சமயத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பகவானுக்காக இதை பண்ணேன் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பக்தர்கள் பேசுற ஒரு இதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். சோ நம்ம சமைக்கும் போது கூட மாதாஜி சொன்னது போல கிருஷ்ணரோட உணர்வுல இருக்கிறதுனால அந்த தூய்மை. இன்னொன்னு பிரபு சொன்னாங்க, இன்டென்ஷன். ஏன்னா நம்ம வந்து இது ஒரு பிசினஸ் மைண்டோட அவங்க பண்றதுனால நம்ம அதை எடுத்துக்கும் போது அதே அதே ஒரு பாவம் தான் நமக்கு வருது. சோ அதனால நம்ம வந்து நம்ம என்ன ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் உடல் உபாதைகள் இருந்தாலும் வீட்டுல சமையல் செஞ்சு அதை செய்யும் போது கூட அந்த இடத்த தூய்மையாக வச்சுட்டு நம்ம வந்து பகவானுக்காக பண்றோம்னு அதை எடுத்து ஆஃபர் பண்ணி அதை பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போதோ இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்கும் போதோ பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. இப்படி பிரசாதம் எடுக்கிறதுனால நாக்கு மட்டுமல்ல வயிற்றையும் நம்ம திருப்திப்படுத்த முடிகின்றது. சோ பிரசாதத்தை மட்டுமே உண்ணுதல் என்னும் கொள்கையில் நாம் உறுதியுடன் இருந்தால், பிரசாதம் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருந்தேன்னா அந்த நாவின் உந்துதலையும் வயிற்றின் உந்துதலையும் கட்டுப்படுத்தி விட முடியும். நீங்க வந்து கவனிச்சிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் வந்து நான் சில்வாசல்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்து பிரபு வந்திருந்தாங்க முதல் தடவை. அப்ப வந்து டெம்பிள்ல இருந்து வந்திருந்தாங்க. சண்டே ப்ரோக்ராம் வைக்கலான்னு ஓகே நம்ம எப்பவும் போல எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்களும் பிரசாதம் சாப்பிடும் போது அவர் சாப்பிடல. அப்ப எனக்கு புரியல எதுக்காக இவங்க சாப்பிடலன்ட்டு. அப்புறம் நம்ம அந்த இதுல இருக்கும்போதுதான் தெரியுது, தீட்சை வாங்கினவங்க மட்டும்தான் வந்து பிரசாதம் பண்ணுவாங்க, அந்த பிரசாதத்தை மட்டும்தான் அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த தீட்சை வாங்கினவங்க வந்து எப்பவும் அந்த பிரசாதம் செய்யும் போது கிருஷ்ண உணர்வுலயே அவங்க பிரசாதம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அந்த பிரசாதம் மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. சோ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இஸ்கான் டெம்பிள் இருக்கவங்க எல்லாம் அப்படியெல்லாம் எல்லாரோட வீட்டுல எல்லாம் அதுவும் கிரகஸ்தர்கள் வீட்டுல எல்லாம் போய் அவங்க அப்படி எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கொண்டாலுமே கூட தீட்சை வாங்கின மாதாஜி பிரபுஜியோட வீட்டுல போய் அவங்க கையால பண்ணினதான் அவங்க எடுத்துக்குவாங்க. சோ அவங்களுக்கு நம்ம பிரசாதம் பண்ணும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா எல்லா பொருளையும் வந்து தூய்மையா வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம பிரசாதம் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இன்னையோட இதை முடிக்கலாம்.
நாளைக்கு வந்து மிச்சத்தை பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் பொறுமையா போலாம். ஏன்னா ரொம்ப பிலாசபிக்கலான விஷயம், புரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் பொறுமையா எடுத்துக்கலாம். பட் ஸ்டில் இன்னைக்கு எத்தனை விஷயங்களை பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரசாதம் நம்ம எடுக்கும் போது அந்த இப்ப பீஸ்ம பஞ்சகம் பண்ணோம் இல்லைங்களா, ஃபாஸ்டிங் பண்ணோம். சோ இந்த டைம்ல நம்ம இந்த சொல்ற 5 உந்துதல்களுமே அதுல கண்ட்ரோல் ஆயிடுது மாதாஜி. பிரசாதம் வந்து நம்ம எடுத்துக்கிறது அந்த ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணும்போது பேச்சோட உந்துதல், மனசோட உந்துதல் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுது. உண்மை உண்மை இல்லையா? அதுக்காகத்தான் நமக்கு 15 days ஒன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ப்ரொவைடட் தட் அது நம்மளோட ரெகுலர் பக்தி சேவா வந்து அது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. மத்த இதுல எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபாஸ்டிங் இப்படின்னு அப்படி போயிடுவாங்க. ஆனா நமக்கு ப்ரோபாதர் வந்து அது எதுக்காக பண்ணணும்னா மனசு இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். அதனால நீ வந்து போக்கஸ்ட் எங்கவா இருக்கணும். அன்னைக்கு நிறைய சாண்டிங் பண்ணணும், நிறைய பக்தி பண்ணணும், நிறைய மத்தவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஃபாஸ்டிங் பண்றேன்னு சொல்லிட்டு, நான் முன்னவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கும்போது வைகுண்ட ஏகாதசிக்கு நானும் முடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு உட்காந்து ஃபுல்லா படம் பார்ப்போம். நைட்டு ஃபுல்லா சொல்லிக்கிறது நானும் வைகுண்ட ஏகாதசி முடிச்சேன்ட்டு. அப்புறம் இப்பதான் தெரியுது வைகுண்ட ஏகாதசி அப்படின்ட்டு நம்ம இருக்கிறது எது அப்படின்னாக்கா பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை பத்தி பேசுறது, அதை சாட்டிங் பண்றது, பக்தி மார்க்கத்துல இருக்கிறது தான் வந்து நம்ம வந்து இந்த இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துறோம் அப்படின்னு. அதுதான் வந்து உண்மையான ஏகாதசியோட இது ஃபாஸ்டிங் நம்ம அனுபவிக்கிறது அப்படின்னு. அப்போ இதுல வரும்போதுதான் வந்து நமக்கு தெரியுது இதெல்லாம் நம்ம அறியாமை இல்லையா? ஓம் அஜ்ஞான திமிராந்தசன்னு சொல்றமே இதெல்லாம் அறியாமை. எப்படி இதெல்லாம் விலகுது அப்படின்னாக்கா ஒரு பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கிறதுனால, அவங்களுடைய வழிகாட்டுறதுனால இதெல்லாம் விலகுது அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம எத்தனை வேகங்களை பார்த்தோம், தூண்டுதல்களை பார்த்தோம் சொல்லுங்க. மனதோட வேகம், வாச்சோ வேகம், மனச வேகம், குரோத வேகம், ஜிஹ்வா வேகம். 4 விஷயங்களை பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகம் சொன்னீங்களே மாதாஜி. உதர, தாமோதர, தாம் உதர, உதரனா வயிறு, தாமோதர இப்பதான் போச்சு இல்லையா தாமோதர மந்த். சோ உதர வயிறு, அந்த இதை நம்ம பார்க்கலாம். ஓகே. உபஸ்த அப்படின்னாக்கா பாலுறுப்பு, உதர உபஸ்த, உதரோபஸ்த வேகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அது வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே. இது வரைக்கும் ஏதாவது கேள்விகள் இல்ல கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். ஏகநாம்ச மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. ஓகே. வேற ஏதாவது கருத்துக்கள் இல்ல ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம். லைவ் முடிஞ்சது ஏதாவது சொல்றேன்னு சொன்னீங்க விளக்கம். புரியல பிரபு. லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ் போயிட்டு இருக்கு, அது முடிஞ்ச உடனே சொல்றேன்னு நீங்க எதுவும் அப்படியா? என்ன மறந்து போச்சு பிரபு எனக்கு. நாளைக்கு ஞாபகம் வச்சுட்டு சொல்றேன். உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க சங்கரன் பிரபு, நீங்க வந்து